வெல்கம் டு லோட்டஸ் கிச்சன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? மறக்காமல் டபுள் மார்க்ஸ் போட்டுப்போங்க. அடிக்கிறக்கா கைகள் எல்லாம் வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாருமே சேஃபாக இருந்துக்கலாம். கோவிட் டைமில் நம்ம லெமனை வச்சு ஒரு ரெமெடி பார்த்துக்கலாம். இந்த குளிர்காலத்தில் சும்மா இருமல் வந்துகிட்டே இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு லெமனை கட் பண்ணி அந்த ஜூஸை மட்டும் பிழிஞ்சு 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு, அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் சுகர் போடக்கூடாது, ஒன்லி சால்ட்டு மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அண்ணாந்து தொண்டையில் போகிற மாதிரி குடிச்சிட்டோம்னா ஓரளவுக்கு இருமல் ரிலீஃப் ஆகும். கொஞ்சம் நல்லா இருக்காது, கஷ்டமாக இருக்காது, கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அதே மாதிரி இருமல் இல்லாதவங்க நம்மளுக்கு லெமன் ஜூஸ் வேணுமே, அதிலேருந்தே கொஞ்சமாக ஜூஸ் எடுத்து ஒரு குட்டி டம்ளரில் கொஞ்சமாக தண்ணி விட்டோம்னா சல்லுன்னு போகாத ஜூஸு, தேவையான அளவு தண்ணி சுகரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இருமல் இல்லாதவங்க குடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு லெமன் ஜூஸ் வேணுன்னா குடிச்சிக்கலாம். ஹெல்த்தியான ஜூஸு. நீங்களும் இந்த லெமனை வச்சு செய்து பாருங்கள். வாட்ச் லோட்டஸ் கிச்சன். தேங்க்யூ. ஹெல்த்தி ஜூஸ்.